ஒரு அழகான தோட்டத்தில் கவின் வண்ணத்துப் பூச்சிகளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது கிளையில் அமர்ந்திருந்த அணில் ஒன்று அவனை கவனித்தது. அணிலின் கையில் ஒரு சிறிய பழம் இருந்தது. அது அதை கவினுக்கு காட்டியது. கவின் மெதுவாக சிரித்து அணிலுக்கு அணிற்பொடி என்று பெயரிட்டான். அங்கே ஒரு சிறிய நாய்க்குட்டி ஓடி வந்தது. அதன் பெயர் மணி. மணி வாளையாட்டிக் கொண்டே கவினைச் சுற்றி ஓடியது. அணில் பொடி பயப்படாமல் கிளையிலிருந்து கீழே இறங்கி வந்தது. மூவரும் சேர்ந்து ஒரு சிறிய பந்தை வைத்து விளையாடினார்கள். அன்பு இருந்தால் உலகம் எவ்வளவு அழகானது என்று கவின் நினைத்தான். அவர்கள் மூவரும் தோட்டத்தில் சிறந்த நண்பர்களாக மாறினார்கள். அடுத்த நாள் காலை கவின் ஒரு சிறிய தொட்டியில் தண்ணீர் கொண்டு வந்தான். அணில் பொடி ஓடி வந்து தாகத்துடன் தண்ணீர் குடித்தது. தண்ணீர் குடித்தது. மணி அங்கிருந்த ஒரு வண்ணத்துப் பூச்சியை துரத்திக் கொண்டிருந்தது. திடீரென்று வானம் மேகமூட்டமாக மாறியது. மழை வரப்போகிறது. சிறு மழைத்துளிகள் விழத் தொடங்கின. ஜில் என்று காற்று வீசியது. அவர்கள் மூவரும் மரத்தடியில் ஒதுங்கி நின்று மழையை ரசித்தார்கள். மழை நின்ற பிறகு வானத்தில் ஒரு அழகான வானவும் தோன்றியது. தோட்டம் இப்போது இன்னும் பசுமையாகவும் அழகாகவும் இருந்தது. கவின் சில தானியங்களை எடுத்து வந்து அணிற்பொடிக்கு கொடுத்தான். மணிக்கு ஒரு சிறிய பிஸ்கெட் கிடைத்தது. அது மகிழ்ச்சியுடன் வாலை ஆட்டியது. அவர்கள் தோட்டத்திலிருந்த ஒரு சிறிய குளத்தின் அருகே சென்றார்கள். குளத்திலிருந்த மீன்கள் துள்ளி விளையாடுவதைக் கண்டு அவர்கள் வியந்தார்கள். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. அவர்கள் வியந்தார்கள். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. சூரியன் மறையத் தொடங்கியது. கவின் வீட்டிற்குச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அணில் பொடியும் மணியும் சோகமாக அவனை பார்த்தன. நாளை மீண்டும் வருவேன் என்று கவின் உறுதியளித்தான். அவன் சொன்னதைக் கேட்டு மணி மகிழ்ச்சியில் குரைத்தது. கவின் தன் அறைக்குச் சென்று ஜன்னல் வழியாக தோட்டத்தை பார்த்தான். இந்தச் சிறு உலகம் அன்பால் நிறைந்திருப்பதை அவன் உணர்ந்தான். அன்பு ஒன்றே மகிழ்ச்சியின் ரகசியம். சுபம். அன்பு ஒன்றே மகிழ்ச்சியின் ரகசியம். சுபம்.